அதிகரித்து வரும் வீதி விபத்துகளை தடுக்கும் வகையில் முறையான வீதி விதிமுறைகள் தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டும் விழிப்புணர்வு நிகழ்வொன்று ஊர்காவல்துறை போலீசாரால் வேலணை மத்திய கல்லூரி மாணவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்டது. வேலணை மத்திய கல்லூரி அதிபரது முழுமையான ஒத்துழைப்புடன் ஊர்காவல்துறை வீதி போக்குவரத்து பிரிவு போலீசாரின் ஒழுங்கமைப்பில் குறித்த விழிப்புணர்வு இன்றைய தினம் காலை வேலணை மத்திய கல்லூரியின் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. ஊர்காவல்துறை போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் பிரபாகரனின் பிரசன்னத்துடன் ஊர்காவல்துறை வீதி போக்குவரத்து பிரிவு உதவி போலீஸ் அதிகாரி சமன்குமார் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு இந்த விழிப்புணர்வில் வீதி ஒழுங்கு தொடர்பில் மாணவர்களுக்கு செயன்முறைகளூடாக விளக்கங்கள் கொடுக்கப்பட்டதுடன் முறையற்ற போக்குவரத்து முறைகளால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வகையில் விளக்கமளிக்கப்பட்டது. ஊர்காவல்துறை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த விழிப்புணர்வு செயலமர்வில் வேலணை மத்திய கல்லூரியின் மாணவர்கள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வந்து கொண்டிருக்கிறார்கள். නමුත් නීතියක් කියනවා මේකට වාහන පනත කියලා කියනවා මේ පුෂ්පයිසිකල් වල සියලුම වැඩි වශයෙන් පාපැණි භාවිතා කරනවා. ඒ පාපැණි වලින් තමයි වැඩිම අනතුරු සිදු වෙන්නේ. இந்த மாதிரி பால்சாரி கடை இருக்கும் இடத்தில் அதாவது சிக்ஸெக் கோடுகள் காணப்படும்.